டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹிந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிய இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோவில் போகலாம். விற்பனையில் மஹிந்திராவில் 275 டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் வந்து 1995 மாடல் வண்டிங்க. வண்டி பொறுத்த வரைக்கும் தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தான். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 80% வந்துருக்குங்க ஒரிஜினல் டயர். ரியர் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70% வந்துருக்கும் ரீபில்ட் டயருங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் வந்து டாப்பு, பம்பர், பெட்டூக் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபுல் ஃபிட்டிங்ஸோட அவைலபிளாக இருக்கிற வண்டி தாங்க. வண்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும், நார்மல் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. வண்டியோட புக்கு பொறுத்த வரைக்கும் அவைலபிளாக தாங்க இருக்குது. இந்த வண்டியோட விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 1,35,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,35,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசலாம், அனுசரித்து குறைத்துக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. நம்பர்னு பார்த்தீங்கன்னா TN 41 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி, பொள்ளாச்சி நம்பருங்க. வண்டி இருக்கிற இடம் வந்து கரூர் மாவட்டத்தில் குமாரசாமி காலேஜ் பக்கத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹிந்திராவில் 275 டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு வந்து நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.